அரிசி மாவு, பச்சரிசி மாவு 2 கப், உளுத்தம்பருப்பு 5லிருந்து 6 ஸ்பூன், நெய் 2 ஸ்பூன், சீரகம் 1/2 ஸ்பூன், மிளகாத்தூள், உப்பு. மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முதல்ல பச்சரிசி மாவை சலிச்சிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதில் சின்ன சின்ன உருண்டையாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் முறுக்கு பொழியும் போது கரெக்டான ஷேப் வராது. அதனால சலிச்சிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணலாம். மாவு சலிச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ உளுத்தம்பருப்பையும் சீரகத்தையும் வறுத்துட்டு மாவில் சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு சீரகத்தை வறுத்துக்கலாம். அடுப்பு வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணுங்க. இப்போ உளுத்தம்பருப்பு கொஞ்சம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதும். உளுத்தம்பருப்பு ஏன்னா அரைக்கிறதுக்காக தான் இப்போது வறுக்கிறோம். சீரகத்தையும் உளுத்தம்பருப்பையும் மிக்சியில் போட்டு நல்லா மாவு மாதிரி